இப்போ நம்ம பார்க்க போகிறது proprietary ratio. Proprietary ratio gives the proportion of shareholders fund to total assets. It is calculated as follows. Proprietary ratio is equal to shareholders fund by total asset. இங்கே proprietary ratio அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷேர்ஹோல்டர்ஸ் ஃபண்டையும் டோட்டல் அசட்டுக்குள்ள ரிலேஷன்ஷிப் காட்டுறது தான் இந்த ரேஷியோ. இதில் டோட்டல் அசட்ஸ் அப்படிங்கிறது எல்லா அசட்டுமே ஒன்று கரண்ட் அசட்டாகவும் இருக்கலாம், இல்லை ஃபிக்ஸட் அசட்டாகவும் இருக்கலாம், அதே மாதிரி நான் கரண்ட் அசட் எல்லாமே டோட்டல் அசட் அப்படிங்கிறது எல்லாமே அதில் இன்க்ளூட் ஆகும். அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல், ப்ரிஃபரன்ஸ் ஷேர் கேபிட்டல் அண்ட் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ், இது மூணுமே ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்குள்ள ரிலேஷன்ஷிப் பார்க்குறது தான் வந்து ப்ரொப்ரேட்டரி ரேஷியோ. ஹையர் த ப்ரொப்ரேட்டரி ரேஷியோ greater is the satisfaction for lenders and creditors as the firm is less dependent on external source of finance. அப்படின்னா ப்ரொப்ரேட்டரி ரேஷியோ ஹையராக இருந்துச்சு அப்படின்னா, கிரேட்டராக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா கம்பெனி என்ன பண்ணியிருக்கு, பிஸ்னஸ் ஃபேர்ம் என்ன பண்ணியிருக்கு, வெளியிலேருந்து எக்ஸ்டர்னல் சோர்ஸ் கொஞ்சமாக ஃபினான்ஸ் வந்து கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கு அப்படின்னு. அப்போ அந்த வெள்ளை கடன் கம்மியாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ வெள்ளை கடன் கம்மியாக வாங்கினா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வட்டி கட்ட தேவையில்லை. அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக என்ன இருக்கும், கம்பெனி கொஞ்சம் நல்ல லாபகரமாக தான் இருக்கும் அப்படின்னு காட்டும். ரெண்டாவது கேபிட்டல் கியரிங் ரேஷியோ. Capital gearing ratio is a proportion of fixed income bearing funds to equity shareholders fund. Capital gearing ratio அப்படிங்கிறதுனா it is a proportion of the fixed income bearing fund to the equity shareholders fund அப்படின்னு அர்த்தம். இந்த ரேஷியோ என்ன காட்டும் அப்படின்னா ஃபிக்ஸட் ஒரு ஃபண்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த ஃபண்ட் வந்து நம்ம எவ்வளோ பேர்த்துக்கு நம்ம கொடுக்க வேண்டி வரும், எவ்வளோ பேர்த்துக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுக்க வேண்டி வரும், இல்லை டிவிடெண்ட் கொடுக்க வேண்டிய ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அண்ட் டிவிடெண்ட் யூ ஹேவ் டு பே அப்படின்னு வரும். அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் காட்டுறது தான் இந்த கேபிட்டல் கியரிங் ரேஷியோ. இந்த ஃபிக்ஸட் ஃபண்ட்ஸ் பேரிங் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர் கேபிட்டல், டிபென்ச்சர்ஸ், பாண்ட்ஸ், லாங் டேர்ம் பாரோயிங் கேரிங் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் நம்ம என்ன பண்ணணும், என்ன பர்சன்டேஜ் சொல்லியிருக்கோமோ அந்த பர்சன்டேஜ்க்கு உள்ள டிவிடெண்ட் வி ஹாவ் டு பே. அதே மாதிரி டிபென்ச்சர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணுவோம், லாபம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் டிபென்ச்சர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டை நம்ம கொடுக்கணும். இதே ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுக்கறது நம்ம என்ன சொல்லுவோம், டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். டிபென்ச்சர் ஹோல்டர்ஸ் கொடுக்கறது நம்ம என்ன சொல்லுவோம், இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். பாண்ட்ஸ் அவங்களுக்கும் நம்ம பாண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. நெக்ஸ்ட் லாங் டேர்ம் பாரோயிங் கேரிங் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட். சில பாரோயிங்ஸ்னால் கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மாதம்னா வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு லாங் டேர்மாக வாங்கின பாரோயிங்ஸ் இதில் இன்க்ளூட் ஆகும். இதெல்லாம் பார்த்துட்டு இது கூட என்ன கம்பேர் பண்ண போகிறோம், இது கூட என்ன ரிலேஷன்ஷிப் பார்க்க போகிறோம், வாட் இஸ் ரிலேஷன் இதுக்கும் ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட், தட் இஸ் ஓனர்ஸ் ஃபண்டுன்னு கூட சொல்லலாம், இல்லை ப்ரொப்ரேட்டர் ஃபண்டுன்னு கூட சொல்லலாம். ப்ரொப்ரேட்டர் ஃபண்ட் என்னவாக இருக்கும், ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல் ப்ளஸ் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ். ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸையும் ஈக்விட்டி ஷேர் கேபிட்டலையும் கம்பேர் பண்ணி பார்க்குறது தான் வந்து இது. அது கூட கம்பேர் பண்ணி பார்க்குறது தான் நம்ம என்ன சொல்லுவோம், கேபிட்டல் கியரிங் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேபிட்டல் கியரிங் ரேஷியோ இஸ் மெஷர்ஸ் ஆஃப் லாங் டேர்ம் சால்வன்சி as well as நீண்ட நாள் அந்த கம்பெனி ப்ராப்ளம் இல்லாமல் ரன் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேபிட்டல் கியரிங் ரேஷியோ நம்ம யூஸ் பண்ணலாம்.